ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு காவ்யாஸ் கைவண்ணம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேங்க. இது வந்து மொத்தமாக 600 கிராம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது பெருசாக திக்காக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கட் பண்ணி ரூம் டெம்பரேச்சர் வாட்டரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. 10 நிமிஷம் ஆகிருச்சு. இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் இருக்க உருளைக்கிழங்கு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டேங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் ஆகிருச்சுங்க. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து ஒரு துணி மேலே போட்டு நம்ம பரப்பி விட்டுடலாம். இப்போது நம்ம நல்லா பரப்பி விட்டுட்டோங்க. உருளைக்கிழங்குக்கு மேலே ஈரப்பதம் இருக்கும், அதெல்லாம் நம்ம நல்லா தொடச்சி விட்டுறலாம். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கூலாகட்டுங்க. இப்போ கூலானதுக்கப்புறமா நீங்கள் இதை ஒரு 2-3 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா கூலாகிருச்சு. நம்ம உருளைக்கிழங்க 2 டைம் பொரிச்சு எடுக்க போகிறோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட் டைம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் பொரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிருச்சு. கலர் எதுவும் சேஞ்ச் ஆகலை, அப்படியே ஒயிட் கலரில் தான் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வெளியில் வச்சிடலாம். பொரிச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு 15 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கூல் ஆகிருச்சு. நம்ம செகண்ட் டைம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் பொரியட்டுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆகிருச்சு. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெப்பர் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நம்ம இஷ்டம்தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் சாட் மசாலா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.